Hello viewers, welcome to SUKAN'S kitchen. இந்த வீடியோ பார்க்கிறதுக்கு முன்னாடி மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல பெல் ஐகானையும் சேர்த்து பிரஸ் பண்ணிடுங்க. இன்னைக்கு ரொம்பவே சூப்பரான ஒரு ஈவினிங் ஸ்நாக் பார்க்க போறோம். அதுக்கு ஒரு மிக்ஸி பிளெண்டர் எடுத்துக்கோங்க. அதுல நான் இங்க 2 பீஸ் அளவுக்கு பிரெட் ஸ்லைஸ் எடுத்துர்க்கேன். இத நம்ம ரஃப்பா கட் பண்ணி மிக்ஸில கொரகொரன்னு அரைச்சு எடுத்துக்க போறோம். ரொம்ப நைஸா அரைச்சிட வேண்டாம். கொரகொரன்னு இருந்தா தான் நல்லா இருக்கும். இப்போ இந்த மாதிரி நல்லா ரொம்ப பவுடரா இல்லாம இந்த மாதிரி நல்லா கொரகொரன்னு அரைச்சு எடுத்துக்கோங்க. இத ஒரு பக்கம் வச்சுக்கோங்க. அடுத்து நம்ம வடைக்கு ஒரு மிக்ஸ்சர் ரெடி பண்ண போறோம். அதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதுல 1 கப் அளவுக்கு அவல் எடுத்துர்க்கேன். இது மிஷின் அவல். அது 1 கப் அளவுக்கு எடுத்துர்க்கேன். இத ஃபர்ஸ்ட் நீங்க தண்ணி ஊத்தி நல்லா அலசி அந்த எக்ஸ்ட்ரா உள்ள ஸ்டார்ச் எல்லாம் வெளியில ஊத்திடுங்க ஃபர்ஸ்ட். இந்த மாதிரி நல்லா mix பண்ணீங்கனா அந்த எக்ஸ்ட்ரா ஸ்டார்ச் எல்லாம் வெளியில வந்துரும். அத நல்லா ஒரு தடவை அலசிட்டு அந்த தண்ணியை கீழ ஊத்திடுங்க. அதுக்கு அப்புறம் இப்போ நம்ம அந்த தண்ணியை கீழ ஊத்தியாச்சு. மறுபடியும் இன்னொரு தடவை நம்ம தண்ணி ஊத்தி மறுபடியும் ஒரு தடவை லைட்டா அலசிட்டு ஒரு 5 நிமிஷம் நம்ம இத ஊற வைக்க போறோம். இந்த தண்ணி அளவெல்லாம் கிடையாது. ஜஸ்ட் அதுக்கு எவ்வளவு ஊற வைக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு ரொம்ப ஊற வச்சிராதீங்க. ஒரு 5 நிமிஷம் போதும். இது மிஷின் அலுவங்கறனால சீக்கிரமா ஊறிடும். இப்போ நம்ம அவல் நல்லா ஊறிடுச்சு. இப்போ மறுபடியும் இந்த தண்ணியை நல்லா ஒட்ட வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ தண்ணியை வடிகட்டினதுக்கு அப்புறம் நான் இங்க ஒரு பெரிய வெங்காயம் பொடிசா நறுக்குனதை எடுத்துர்க்கேன். கொஞ்சோண்டு கருவேப்பிலை, கொஞ்சோண்டு கொத்தமல்லி, ஒரு 3 பச்சை மிளகாய் பொடிசா கட் பண்ணது, இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, அப்புறம் கொஞ்சோண்டு ஆப்ப சோடா இல்ல பேக்கிங் சோடா யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு பிஞ்ச் அளவுக்கு இருந்தா போதும். ரொம்ப போடணும்னு அவசியம் இல்ல. அதே மாதிரி ஒரு பிஞ்ச் அளவுக்கு பெருங்காயத்தூள். இது எல்லாத்தையும் நம்ம இப்போ நல்லா கையாலே இந்த அவல் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மசிச்சு பிசையும் போதே நல்லா மசிச்சு நம்ம mix பண்ணி வச்சுக்கலாம். இப்போ ஓரளவுக்கு பிசைஞ்சதுக்கு அப்புறம் நம்ம பொடி பண்ணி வச்சிருக்கிற அந்த பிரெட் தூளை இதல நம்ம சேர்த்துக்கலாம். இது நம்ம பிரெட் தூள் எதுக்கு சேர்க்கறோம் அப்படினா இது நல்லா பைண்ட் ஆகும். நமக்கு வடை பிடிக்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியா இருக்கும். வெறும் அவல்ல மட்டும் பிடிச்சோம்னா வடை பிடிக்கிறதுக்கு ஈஸியா வராது. அதனால நம்ம பிரெட் கிரம்ஸ் போட்டுக்கிட்டோம் அப்படினா ஒரு நல்ல ஒரு பைண்டிங்க்கு ஒரு நல்ல ஒரு இது கிடைக்கும். நீங்க தண்ணிலாம் எக்ஸ்ட்ரா ஊத்தணும்னு அவசியமே இல்ல. இந்த மாதிரி நல்லா திக்கா பிசைஞ்சு வெச்சுக்கோங்க. இப்போ இத நம்ம கொஞ்சம் கொஞ்சமா சின்ன சின்ன உருண்டையா உருட்டி நம்ம வடை ஷேப்புக்கு தட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஃபர்ஸ்ட் கையால நல்லா அழுத்தி விட்டுட்டு நடுவுல ஒரு ஓட்டை போட்டுக்கோங்க. இந்த மாதிரி நம்ம உளுந்த வடைக்கு ஓட்டை போடுற மாதிரி நடுவுல இந்த மாதிரி ஓட்டை போட்டுக்கோங்க. இந்த மாதிரி நம்ம எல்லா மாவையும் இந்த மாதிரி வடை ஷேப்ல நம்ம ரெடி பண்ணி வெச்சுக்கலாம். இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சதுக்கு அப்புறம் இப்போ அடுப்புல கடாயில இந்த வடைக்கு தேவையான அளவுக்கு பொரிக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊத்திக்கோங்க. இது நல்ல சூடா இருக்கணும். அதுக்கு அப்புறம் இந்த எண்ணெய் சூடு வந்ததுக்கு அப்புறம் நம்ம எடுத்து வச்சிருக்கிற வடையை இதல பொரிச்சு எடுத்துறலாம்.
இது ஃபஸ்ட்டு நீங்கள் போட்ட உடனே ஒரு நிமிஷத்துக்கு இதில் வந்து நீங்கள் கையே வைக்காதீங்க. ஏன்னா வந்து ஸ்ப்ளிட் ஆக ஆரம்பிச்சிரும். அதனால் வந்து ஒரு நிமிஷத்துக்கு அப்புறம் நீங்கள் வடையை வந்து திருப்பி போட்டுக்கோங்க. இந்த வடை பார்த்திங்க அப்படின்னா வந்து நம்ம பிரெட் க்ரம்ஸ் போட்டிருக்கறனால வந்து வெளியில் வந்து நல்ல கிறிஸ்பியாக இருக்கும். அவுல் இருக்கிறனால வந்து உள்ளார வந்து நல்ல சாஃப்டாக இருக்கும். சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக ரொம்ப சூப்பராக நல்லாயிருக்கும். இது வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் நம்ம இதை வந்து பொரிச்சு எடுத்துடலாம். இப்போ வந்து நம்ம சூப்பரான அவுல் வடை ரெடி ஆகிடுச்சு. ரொம்பவே நல்லாயிருக்கும். இதை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக் என்னன்றதை எங்களுக்கு சொல்லுங்கள். எங்கள் சேனல் பார்க்குற எல்லாருக்கும் நன்றி.